ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆல்ரெடி நம்ம வந்து சொல்லியிருந்தோம், நீங்கள் டெமோ பார்க்க போயிருந்தீங்கன்னா அங்கே வந்து ஒரிஜினல் ஒரு ஹோம் சினிமாவோட எஃபெக்ட் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு ஃபீலிங் வந்து கொடுப்பாங்க. அதே செட்டு அதே ஸ்பீக்கரை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டு நம்மளோட வீட்டில் செட் பண்ண பிறகு அதே மாதிரியான ஒரு எஃபெக்ட் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எஃபெக்ட் வராது. அப்போ நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா நம்ம டெமோ ரூமில் பார்த்தோம் வேறு லெவலில் இருந்துச்சு, ஆனால் வீட்டுக்கு வந்த பிறகு அந்த மாதிரி சவுண்ட் எஃபெக்டே இல்லையே, சத்தமே இல்லையே, நம்மளோட ஸ்பீக்கரில் வந்து பார்த்திங்கன்னா சவுண்டு வர மாட்டேங்குது. என்ன காரணம்? நம்ம கொடுத்த காசு வந்து வேஸ்ட் ஆயிடுச்சோ? லேக்ஸ் கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருப்பீங்க. ஆம்ப் வந்து பார்த்திங்கன்னா 50,000 60,000 வாங்கியிருப்பீங்க. ஸ்பீக்கர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு 50,000 60,000 செலவு பண்ணியிருப்பீங்க. ஆனால் அந்த டெமோ ரூமில் உள்ள சத்தம், அந்த எஃபெக்ட்டு நம்ம வீட்டுக்கு வந்தோம்னா இருக்காது. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ சேனலுக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏவி ரிசீவர் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும், அதில் வந்து கனெக்ஷன்லாம் எப்படி கொடுக்குறது, இதை பற்றியான டீட்டெயில்டாக ஒரு ஏவி ரிசீவரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் டெமோ ரூமு வந்து பார்த்திங்கன்னா டெமோ ரூமுக்குள்ளே ஒரு ஃபேன் கூட போட்டிருக்க மாட்டாங்க, ஃபுல்லாக ஏசி தான் வந்து போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் நம்மளோட லிவிங் ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஏசி வந்து மேக்ஸிமம் நம்ம வந்து போட்டிருக்க மாட்டோம், ஒரு ஃபேன் தான் வந்து நம்ம வந்து போட்டிருப்போம். ஸோ ஒரு ஏவி ரிசீவர் ஸ்பீக்கர்ஸு இது வாங்குறதுக்குள்ளேயுமே நமக்கு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வாங்கியிருப்போம். பொண்டாட்டியோட நகையெல்லாம் அடமானம் வச்சு அதிலிருந்து காசு புரட்டி அதுக்கப்புறம் தான் ஒரு ஏவி ரிசீவர் ஸ்பீக்கர்ஸு ஊஃபரு எல்லாத்தையுமே நம்ம வந்து வாங்கி வச்சுருப்போம். ஆனால் இதில் ஏசியை எங்கே நம்மளால் வந்து வாங்கி அந்த ரூமுக்குள்ளே வந்து வைக்க முடியும்? ஸோ அப்போ ஒரு பட்ஜெட்டு அப்படிங்கிறது பாருங்கள் எவ்வளோ ரூபாய்க்கு வந்து போயிடும் அப்படிங்கிறத பாருங்கள். ஓகேங்களா? ஸோ ஏசி வந்து போட்டனால அதில் வந்து நாய்ஸ் வந்து வராது. இதே இது நம்ம ஃபேன் யூஸ் பண்ணுறனால கிச்சி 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 கிச்சிங்கிற சவுண்டு வரும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க டெமோ ரூம் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஜன்னல் இருக்காது, ஒரே ஒரு கதவு மட்டும்தான் இருக்கும். ஃபுல்லாக அக்கோஸ்டிக் பண்ணி வச்சுருப்பாங்க. உள்ளே இருக்கிற சத்தம் வெளியே போகாது, வெளியில் இருக்கிற சத்தம் உள்ளே வராது. ஆனால் நம்மளோட லிவிங் ரூம் வந்து அப்படி கிடையாது, எல்லாமே திறந்துருக்கும். ஸோ இது நம்மளோட லிவிங் ரூம். ஆனால் எப்படி இருக்குது பாருங்கள், ஒரு லிவிங் ரூம்லேயே 3 கதவு இருக்குது, ஒரு ஜன்னல் இருக்குது. ஸோ வெளியில் உள்ள நாய்ஸ் எல்லாம் உள்ளே வரும். அது மாதிரி வீட்டில் வந்து பொண்டாட்டி வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மிக்சியை திருக்குவோம், வீன்னு சவுண்டு விடுவோம் மிக்சி. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் சின்ன பசங்க இருந்தாங்கன்னா அப்போ வந்து அவங்க தான் இப்போ கேம் அடிச்சுட்டு இருப்பாங்க, கிட்டு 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 கிட்டுன்னு துப்பாக்கி அடிச்சுக்கிட்டு இருப்போம், அது ஒரு பக்கம் காதில் விடும். ஸோ இந்த மாதிரியான ஒரு என்விரான்மெண்ட்டில் தான் நம்ம வந்து ஒரு ஹோம் ஏவி ரிசீவர் வந்து வச்சு படம் பார்க்குறதுக்கு நம்ம வந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஸோ இவ்வளோ சவுண்டையும் மீறி தான் இந்த சவுண்டு வந்து நம்ம காதில் வந்து விழும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது. அடுத்தது டெமோ ரூம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட லிசனிங் ஏரியா. அவங்க வந்து ஒரு ஹால் வந்து பார்த்திங்கன்னா 16க்கு 10 கூட இருக்கலாம், இல்லாட்டி அதற்கு மேலே கூட இருக்கலாம். ஆனால் அந்த லிசனிங் ஏரியா வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர்ஸ் இங்கே இருந்துச்சுன்னா ஸோ அவங்க வந்து நம்மளை உட்கார வைக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த இடத்துல தான் அவங்களை வந்து நம்மளை வந்து உட்கார வைப்பாங்க. ஸோ இதற்கு பின்னாடியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கேப் வந்து கிடக்கும். ஆனால் நம்ம வீட்டில் வந்து அப்படி இருக்காது, நம்ம வந்து பின்னாடி கொண்டு வந்து போட்டிருப்போம். ஸோ இப்போ நார்மலாக இதுதான் வந்து பார்த்திங்கன்னா என்னோட லிசனிங் ஏரியா, இதான் என்னோட லிவிங் ஹால்னு வச்சுக்கோங்களேன். ஸோ என்னோட லிசனிங் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல. ஸோ இங்கே தான் உட்காந்து நம்ம வந்து பார்ப்போம். ஓகேங்களா? ஆனால் அவங்க வந்து அப்படி கிடையாது, இந்த இடத்துல உட்கார வச்சு உங்களை பார்க்க வைப்பாங்க. அதோட மட்டும் இல்லாமல் ஸோ இந்த இடத்துக்கும் இந்த ஸ்பீக்கருக்கும் உண்டான டிஸ்டன்ஸ் வந்து பாருங்கள் ரொம்ப பக்கத்தில் இருக்கும். ஸோ நம்ம ஏருக்கு கிட்ட வந்துருச்சு, நம்மளோட காற்றுக்கு பக்கம் வந்துருச்சு. இதே இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கேருந்து தான் வீட்டிலேருந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் உள்ள டிஸ்டன்ஸ் பாருங்கள். ஓகேங்களா? அப்போ எது வந்து நமக்கு டக்குன்னு ரீச் ஆகும் அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கப்புறம் சரௌண்ட் ஸ்பீக்கர் வந்து டெமோ ரூமில் எப்படி வச்சுருப்பாங்கன்னா ஸோ இதுதான் வந்து அவங்களோட லிசனிங் ஏரியா. ஸோ இதிலிருந்து இந்த இடத்துல இப்படி நம்ம காது பக்கத்துலேயே வச்சுருப்பாங்க. இதில் ஒரு ஸ்பீக்கர் இருக்கும், அதே மாதிரி இதில் ஒரு ஸ்பீக்கர் இருக்கும், நம்ம காதுக்கு பக்கத்துலேயே இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம உட்காந்து இப்படி பார்ப்போம் இல்லையா? ஸோ இப்படி தான் உட்காந்து நம்ம வந்து வாட்ச் பண்ணுவோம். நம்மளோட சரௌண்ட் ஸ்பீக்கர் வந்து எங்கே இருக்கும்னா இப்படி நம்ம காதுக்கு பக்கத்துலேயே இப்படி கொண்டு வச்சுருப்பாங்க. ஸோ சரௌண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எஃபெக்டாக கேட்கும், சின்ன சின்ன சவுண்டு கூட நல்ல துல்லியமாக நல்ல தெளிவாக கேட்கும் அந்த டெமோ ரூமில். ஆனால் இதே இது நம்ம வீட்டில் எங்கே வைப்போம், இதை மாதிரி செவுத்தில் கொண்டு அடித்து வைப்போம். ஏன்னா நம்ம வந்து இப்படி உட்காந்து பார்க்கும்போது இந்த இடத்துல கொண்டு சரௌண்ட் ஸ்பீக்கரை கொண்டு வைக்க முடியாது. ஏன்னா இது வந்து நமக்கு வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். இந்த இடத்துல கொண்டு வச்சோம்னா கதவு இருக்குது, அது மாதிரி அந்த இடத்துல கொண்டு வச்சோம்னா ஸ்பீக்கரை கீழே கொண்டு இறக்கி வச்சோம்னா சின்ன பிள்ளைங்க ஏதாச்சும் வந்து பண்ணுவாங்க, இல்லாட்டி உங்கள் வீட்டில் ஏதாச்சும் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா பென்சில் வச்சு அந்த பேப்பரில் எழுதுவாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதனால நம்ம வந்து ஒயரை கொண்டு வைப்போம். அதனால் அதோட டிஸ்டன்ஸ் வந்து பாருங்கள், நம்மளோட ஸ்பீக்கர் செட்டப் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து தூரமாக போயிடும். ஆனால் இதே இது வந்து பார்த்திங்கன்னா டெமோ ரூமில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பக்கத்தில் கொண்டு வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எஃபெக்ட் வந்து நல்லா அதிகமாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் அவங்க போடக்கூடிய கண்டென்ட்டு
கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2 விதமான கண்டென்ட் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டால்பை டிஜிட்டல்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டிடிஎஸ் கண்டென்ட். டால்பை டிஜிட்டலை விட டிடிஎஸ் கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான எஃபெக்ட் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் அவங்க போடக்கூடிய கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டிடிஎஸில் தான் போட்டு காட்டுவாங்க. ஸோ டிடிஎஸில் போட்டு காட்டுறதுமே சவுண்டு கொஞ்சம் வச்சா கூட சின்ன சின்ன சவுண்டு கூட நல்லா தெளிவாக நமக்கு வந்து கேட்கும். ஆனால் இதே இது நம்ம வீட்டுக்கு வந்துட்டு எல்லா படத்தையும் நம்ம வந்து டிடிஎஸில் வந்து பார்க்க முடியாது. நம்ம வந்து செட்டாப் பாக்ஸ்லையும் டிவிடி பிளேயர்லேருந்து தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம், இல்லாட்டி MP3 தான் நம்ம வந்து போட்டு கேட்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த டிடிஎஸில் வர்ற லெவலுக்கு MP3லையோ இல்லாட்டி செட்டாப் பாக்ஸில் இருந்தோ இல்லாட்டி ஒரு டால்பி டிஜிட்டல் கண்டென்ட்டில் இருந்தோ வராது. ஏன்னா டிடிஎஸ் வந்து அதிகமான பிட் ரேட் இருக்கும், சின்ன சின்ன சவுண்டு நல்லா தெளிவாக தெரியும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டெமோ ரூமில் வந்து அதிகமான சவுண்டு கேட்கறதுக்கு உண்டான காரணம். நம்ம லிவிங் ரூமுக்கு எடுத்து வரும்போது நம்மளை சுற்றி நிறைய நாய்ஸஸ் வந்து நம்ம காதுக்கு வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும். வெளியில் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, வீட்டுக்குள்ள வந்து இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிளாக் ஓடிக்கிட்டே இருக்கும், இது வேற டக்கு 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 டக்குன்னு அடிச்சுட்டே இருக்கும். அப்புறம் வீட்டுக்குள்ள வந்து ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, நம்ம பசங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாச்சும் நோண்டிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இவ்வளோ சவுண்டையும் மீறி தான் நம்ம வந்து இந்த சவுண்ட் எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் டெமோ ரூமில் உள்ள சவுண்டுக்கும் நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்த பிறகு உண்டான சவுண்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான ஒரு ஐடியா வந்து கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் இந்த ரிசீவரால் எடுத்து கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எடுத்து கொடுக்க முடியும். நம்ம செட்டப்பு தான் எல்லாமே வந்து காரணம். நீங்கள் வந்து ஒரு ஹோம் சினிமா, ஒரு ஹோம் தியேட்டராக நீங்கள் வந்து ஒரு ஹாலை ரெடி பண்ணிங்கன்னா கண்டிப்பான முறையில் இந்த ரிசீவரால் அழகாக ஒரு தியேட்டர் எஃபெக்ட் வந்து கொடுக்க முடியும். அதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா தனியாக ரூம் வந்து அக்கோஸ்டிக் பண்ணி ஃபுல்லாக அதுக்குன்னே சினிமாக்குன்னே அந்த ரூமை வந்து ரெடி பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து நமக்கும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா AV ரிசீவரை பொறுத்த வரைக்கும் ஸ்டெபிளைசர் வந்து தேவையா தேவையில்லையா, ஸ்டெபிளைசர் போடலைன்னா என்ன பிரச்சனை ஆகும், அப்படியே ஸ்டெபிளைசர் போடணும்னா எந்த ஸ்டெபிளைசர் வந்து நம்ம வந்து வாங்கி போட்டுக்கலாம், எந்த ஸ்டெபிளைசர் வந்து போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பபாய், டேக் கேர்.